வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு முக பொலிவுக்காக ஒரு அருமையான ரெமடி. ஆண் பெண் இருபாலரும் உபயோகப்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளான ரெமடிங்க. இன்றைக்கி பெரும்பாலும் வெயில் காலம் அதிகமாக வந்துட்டாலே முகத்தில் கரும்புள்ளிகள், முகத்தோடைய தன்மை கலர் மாறுறது இயல்பான விஷயம். முகத்துலேருந்து கழுத்து வர இதை அப்ளை பண்ணிக்கலாம். எந்த நேரத்தில் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த சோப்பை வச்சு முதல்ல நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த முகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சோப்பு வச்சு நல்லா முகத்தை கழுவிடுங்க. கழுவி முடித்த பிறகு ரோஸ் வாட்டர்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில், மெடிக்கல் ஷாப்பில், சாதாரண கடைகள்லேயும் கிடைக்கும். அந்த ரோஸ் வாட்டர் எடுத்து ஒரு சின்ன காட்டன் எடுத்து ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதை துடைக்காமல் காற்றுலேயே ட்ரை ஆகணும். இயல்பாகவே அது உடலோடைய சூட்லேயே அந்த இது காயணும். காஞ்ச பிறகு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா முகம்னா கழுத்து வர போடணும், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், எது வேணாலும் வாங்கிக்கோங்க, பிரச்சனை இல்லை. 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தயிரோட முல்தானி மட்டி, இது மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்குங்க. ஆன்லைனில் மெடிக்கல் ஷாப்பில், நாட்டு மருந்து கடையில், இன்றைக்கி பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லலாம் முல்தானி மட்டி கிடைக்கும். அது ஒரு 2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் தயிர், 2 டீஸ்பூன் முல்தானி மட்டி, ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ நம்ம ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு இல்லையா, ஆன பிறகு இதை நீங்கள் திரும்ப அப்ளை பண்ணணும். ஸோ இது நல்லா ஒரு மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 30 நிமிஷம் அது அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. இந்த 30 நிமிஷம் கழித்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, திரும்ப சோப் போடாமல் வெறும் தண்ணியில், வெதுவெதுப்பான தண்ணி, சூடாலாம் வேண்டாம், நார்மலான தண்ணியிலேயே முகத்தை நல்லா கழுவிடுங்க. முகத்தை கழுவிட்டு கழுவி முடித்த பிறகு திரும்ப நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரோஸ் வாட்டர் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். இது நீங்கள் 3 நாள் அப்ளை பண்ணும்போதே சூப்பரான கலர் சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். இதை எப்போ வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு டைமிங் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ரெமடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.